டிக் வாட்ச் ப்ரோ. இதான் இன்றைக்கி நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறது. இதில் என்னென்ன இருக்குது, என்ன இதுன்னு பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இது பார்த்திங்கன்னா கூகுளோட இது 5 நாள் பேட்டரி லைஃப்னு போட்டிருக்காங்க. கூகுள் பேமெண்ட் எல்லாமே இதில் பண்ணலாம். ப்ளஸ் வந்து நம்ம ஹெல்த்து, ஜிபிஎஸ் ட்ராக்கரு, மியூசிக் ஸ்ட்ரீம் இருக்குது, IP68 வாட்டர் அண்ட் டஸ்ட் ரெசிஸ்டன்ஸு, ஹார்ட் ரேட்டு சென்சரு, வாட்ச் ஃபேஸ், கூகுள் பே, கூகுள் அசிஸ்டன்ட் பில்ட். ஓகே, கொஞ்சம் பொறுமையாக இது பண்ண முடியல, அதனால தான். என்ன இருக்குது வச்சுக்கணும். ஓகே, வாட்ச் டிக் வாட்ச் ப்ரோ. ஹார்ட் ரேட்டிங்க்கு சார்ஜ் இருக்குது. பின்ன இது ரொட்டேட் ஆகுதா? ஓகே, வேறு என்ன சார்ஜர் கொடுத்துருக்காங்க. இதுக்கு இது கொடுக்கலையா? அப்புறம் கைட்னஸ், அவ்வளோதாங்க. எப்படி யூஸ் பண்ணுறது எல்லாம் கைட்னஸ் போட்டிருக்காங்க. சைட்டு ஓகேப்பா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ ஆன் ஆயிடுச்சு. இருக்குன்னு நினைக்கிறேன். சார்ஜில் போட்டுவிட்டேன். ஆன் ஆயிடுச்சு. Where was by Google. English. Purpose. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ டுட்டோரியல் கேட்டுக்குது. டுட்டோரியல் நோட்டிஃபிகேஷன்ஸ். எல்லா நோட்டிஃபிகேஷனும் இது வந்ததா? ஓகே.